பிரைஸ் லார்ட் அம்மா. Praise Lord, brother. ஆமென். இணைந்திருக்கிறோம் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், வழி நடத்துங்கள். ஆமென். காட் பிளஸ் யூ. நன்றி. ஆமென், ஆமென். அன்பான தேவனே, அன்பிரக்கமும் கொண்டவரே, கிருபையாய் எங்களையும் மட்டும் நடத்தினவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகா கிருபையும் அன்பும் இரக்கமும் கொண்ட நல்ல தேவன் என்றுமே ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆண்டவரே, பரிசுத்தமான உம்முடைய நாமம் ஒன்றே போற்றப்படுவதாக. நீர் மகிமை உள்ள தேவன் என்றும் நோக்கி பார்க்கிறோம். நீர் கிருபை நிறைந்த தேவன் என்றும் நோக்கி துதிக்கிறோம். கேருபின்கள் சேராபின்கள் மத்தியில் வீற்றிருக்கும் எங்கள் தேவாதி தேவன் நீரென்றும் நோக்கி பார்க்கிறோம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறோம். இருபுறமும் கருக்குள்ள பட்டியங்களை கரங்களில் கொண்ட தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறோம். வெண்கல பாதங்களை உடையவர் நீரென்றுமே ஆராதிக்கிறோம். சர்வ வல்லமை உள்ள தேவன் நீரென்றுமை துதிக்கிறோம். ஆண்டவரே, அகில உலகத்தை ஆளுகிற தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். 7 குத்து விளக்குகள் மத்தியில் உலாவி வரும் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வான தூதர்கள் துதிபாடும் மத்தியில் வீற்றிருக்கும் தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். அகில உலகத்தை சிருஷ்டித்த தேவன் நீரென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிற எங்கள் சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒருவராய் சாவாமை உள்ளவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, நீர் பூரண அளவுள்ள தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை போல ஒரு நல்ல தேவன் இல்லை என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய சாயலாக எங்களை உண்டாக்கின தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மட்டும் எங்களுக்கு போதும். உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த நாமம் எங்களுக்கு போதும். உம்முடைய அளவில்லாத கிருபைகள் எங்களுக்கு போதுமானதென்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை போல நல்ல தேவன் இல்லை ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வல்லமையுள்ள உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளை, புதிய நாளை தந்து இந்த நாளில் எங்களை மட்டும் நடத்தி கொண்டு வந்தவரே, எங்களை கரம் பிடித்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் நடந்த பாதைகள் ஒவ்வொன்றிலும் உம்முடைய சமூகம் இருந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் அன்பும் இரக்கமும் மகா கிருபையும் கொண்ட தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தகப்பனே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு போதுமானது. உம்முடைய சமூகம் எங்களுக்கு மேலானது ஆண்டவரே. உம்முடைய சமூகம் உயிரினும் மேலானது ஆண்டவரே. மகா உன்னதமான தேவன் நீரென்றுமை ஸ்துதிக்கிறேன். மகத்துவமான தேவன் நீரென்றுமை துதிக்கிறேன். ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. உம் சமூகம் மேலானது, உயிரினும் மேலானது. உம் சமூகம் மேலானது, உயிரினும் மேலானது. என்னுதடு உம்மை துதிக்கும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம் உம் சமூகம் மேலானது, உயிரினும் மேலானது. நீர் எனக்கு துணையாயிருப்பதா, உம் நிழலில் அகமகிழ்கின்றேன். இறுதி வரை உறுதியுடன் உம்மையே பற்றி கொண்டு தாங்குதையா உமது கரம். உம் சமூகம் எனக்கு மேலானது, உயிரினும் மேலானது. என் தகப்பன் நீர்தானையா, தேடுகிறேன் அதிகம் அதிகமாய். ஜீவன் தரும் தேவநதி, வற்றாத நீரூற்று, உம்மில் நான் தாகம் கொண்டேன். என்னுடன் உம் சமூகம் எனக்கு மேலானது, உயிரினும் மேலானது. அறுசுவை உணவு உண்பது போ திருப்தி தினம் அடைகின்றே.
ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் துதிக்கின்றேன். ஆனந்தம் ஆனந்தமே. உம் சமூகம் எனக்கு மேலானது, உயிரினும் மேலானது. ஆம் ஆண்டவரே, உம்முடைய சமூகம் ஒன்றே எங்களுக்கு போதுமானது. உம்முடைய சமூகம் ஒன்றே எங்களுக்கு ஆறுதலானது. உம்முடைய பாதத்தில் தலை சாய்த்து நிற்க தந்த இந்த நல்ல நேரத்திற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கிருபையின் கண்கள் எங்களை கண்டபடியால் நாங்கள் நிலை நிற்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபையாக இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பட்சத்தில் தேவாதி தேவரீர் நீர் இருக்கும் போது நாங்கள் ஒருபோதும் குறைவுபட்டு போவதில்லை ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் அசைக்கப்படுவதில்லை தகப்பனே. எரிகிற அக்னியின் ராஜாவுக்கும் எங்களை விடுவிக்க வல்ல தேவன் நீரென்றுமே ஆராதிக்கிறோம். எங்களுக்காக கிருபை அளிக்கும் உம்முடைய வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம். சத்துருவை நடுங்க வைக்கும் உம்முடைய வல்லமை உள்ள நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம். எங்களுக்கு எதிராக எழும்பும்படியான சத்துருவின் தொல்லைகளை நிர்மூலமாக்குகிற தேவாதி தேவனுடைய நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் எண்ணாமல் எங்களுக்காக பலியான தேவன் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். செங்கடலையும் பாதியாக்க வல்லமை உள்ள தேவாதி தேவனே, உம்மை போல அதிசயம் நிறைந்த தேவன் வேறு யாரும் இல்லை என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை எதிர்கொண்டு வரும் சத்துருவுக்கு எதிரே நீர் பலத்த துருகமாயிருக்கும் தேவன் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்கள் சறுக்கிற நேரமெல்லாம் நீர் தூதர்களை அனுப்பி எங்களை காத்து கொள்ளுகிறவர் என்றுமே துதிக்கிறேன் ஆண்டவரே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொன்னவரே, உம்முடைய கிருபை ஒன்றே எங்களுக்கு போதுமானது ஆண்டவரே. உம்முடைய நாமம் ஒன்றே எங்களுக்கு போதுமானது. நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும் என்றுமே ஆராதிக்கிறோம். நீர் மாத்திரம் எங்களுக்கு போதும் என்றுமே ஆராதிக்கிறோம். இந்த பூமியில் நாங்கள் ஆராதிக்க உம்மை போல ஒரு தேவன் இல்லை என்று உம்முடைய நாமத்தை மட்டும் நாங்கள் ஆராதிக்கிறோம். வழியும் சத்தியமும் ஜீவனுமான என் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு ஜீவன் தந்தவர் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். சத்தியமுள்ள பாதையில் எங்களை நடத்துகிற தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பாதைக்கு வெளிச்சத்தை காட்டும் தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் நேரங்களில் எல்லாம் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்தங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பரிசுத்தமான நாமம் ஒன்றே போற்றப்படுவதாக. நீர் மகிமை உள்ள தேவன் என்று உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் கிருபை நிறைந்த தேவன் என்று உம்மை நோக்கி துதிக்கிறோம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்ற வார்த்தைகளின்படி எவ்வளவுதான் நாங்கள் எங்கள் மனித பலவீனங்களால் எங்கள் எண்ணத்தின்படியும் எங்கள் சித்தத்தின்படியும் எப்படியான ஒரு வேலைகளை நாங்கள் செய்தாலும் ஆண்டவரே, நீர் ஜெயத்தை தரும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் ஆலோசனை கர்த்தராக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிசயமாய் நீர் எங்களை நடத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார் என்ற வார்த்தைகளை தந்தவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் மன மகிழ்ச்சியோடு உம்முடைய பாதத்தை நோக்கி ஓடி வரும்போது உம்முடைய பாதத்தில் தலை சாய்த்து நிற்க எங்களை தகுதியாக்கின தேவன். எங்கள் மன வாஞ்சைகளின்படி எங்கள் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நீர் எங்களுக்காக யாவையும் செய்து எங்களுக்கு நிறைவேற்றி தரும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நீர் நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்றவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நீதியின் வலது கரம் எங்களை தாங்கினபடியால் சத்துருவின் தொல்லைகளில் நாங்கள் தாக்கப்படாமல் நாங்கள் இம்மட்டும் ஜீவனோடு நிற்கிறோம் ஆண்டவரே. நீதியின் வலது கரம் எங்கள் தலைகள் மேல் அமர்ந்திருக்கிறபடியால் சத்துரு எங்களை எதிர்கொண்டு வரும்போதெல்லாம் நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம் ஆண்டவரே. அதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பலம் கொண்டு திடமனதாயிரு, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்னவரே, எங்களை பலப்படுத்த
பலப்படுத்தின தேவன் நீர் ஆண்டவரே. நாங்கள் பலவீனமாக நின்ற நேரங்களில் எல்லாம் எங்களை பலப்படுத்தின தேவன் நீர். நாங்கள் கலங்கி நின்ற நேரங்களில் எல்லாம் எங்கள் கண்ணீர் துடைத்த தேவன் நீர். நாங்கள் போகும் பாதைகளில் எல்லாம் உம்முடைய சமூகம் எங்களோடு இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி நான் உங்கள் பேரில் வைத்திருக்கிற நினைவை அறிவேன் என்று சொன்னவரே, நாங்கள் எதிர்பார்த்திருக்கும் ஒவ்வொரு காரியங்களையும் எங்கள் மன வாஞ்சைகளின்படி நீர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் கொடுக்க வல்லவர் அதிசயமுள்ள தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மன வாஞ்சைகளை நீர் அறிந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தத்தின்படி எங்களை நடத்தி செல்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்து மகிழ்வை தந்த தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் நடக்கும் வழிகளில் எல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களை எங்களுக்காக கட்டளையிட்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். எங்கள் பாதங்கள் சறுக்காமல் நீர் தூதர்களை அனுப்பி காத்து கொண்டீரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் இருதயங்கள் கலங்காமல் இருக்கிறதற்காக நீர் சித்தம் கொண்ட தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாமும் ஆகும் என்று சொன்னவரே, நீர் பலம் தந்த தேவன். நீர் பராக்கிரமசாலியா எங்களோடு இருந்த தேவன். தேவனுடைய ஆவியினால் மட்டுமே எல்லாமுமே ஆகும் என்று எங்களுக்கு வார்த்தைகளால் வெளிப்படுத்தின தேவன் ஆண்டவரே. உம்முடைய பாதையில் நாங்கள் நடக்க, உம்முடைய சித்தத்தை செய்ய, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் இறுக பிடிக்க இன்னுமாய் உம்முடைய கிருபைகளை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. கர்த்தர் நான் மாறாதவர் என்று சொன்னவரே, நீர் மாறாத தேவனாயும் மாறாத கிருபை நிறைந்தவராயும் இருக்கிறவராய் இருக்கிற தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இருக்கிறவராய் இருக்கிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவரும் ஆகிய தேவாதி தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனியான பலம் தருவேன் என்று சொன்னவரே, நாங்கள் வெட்கப்பட்டு போய் நிற்கும் நேரங்களில் எல்லாம் எங்களுக்கு இரட்டத்தனியான மகிழ்ச்சி தரும் தேவன் நீர். இரட்டத்தனியாக பலம் தரும் தேவன் நீர். வார்த்தைகள் மூலம் எங்களுக்கு சொன்ன ஒவ்வொன்றையும் நீர் மாறாமல் நிறைவேற்றுகிற தேவன் நீர் ஆண்டவரே. நீர் எங்களோடு கூட இருந்து செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றும் பயங்கரமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய் என்று சொன்னவரே, உம்முடைய கரத்தில் எங்களை அலங்காரமான கிரீடமாய் வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்காக தெரியப்படுத்தி அந்த நாமத்தை அறிந்த எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய கரத்தில் நீர் எங்களை வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து எங்களை நடத்துவதற்காக உமக்கு நன்றி. நான் உன்னை நிச்சயமாகவே விடுவிப்பேன் என்று சொன்னவரே, சத்துருவின் எத்தனையோ சோதனைகளின் போது, எத்தனையோ அக்கினி போன்ற பாதைகளில் நாங்கள் நடக்க நேர்ந்த போதெல்லாம் எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விட்ட தேவன், எங்களை விடுவித்த தேவன், சத்துருவின் கரத்தில் இருந்து எங்களை விடுவித்த தேவன், உம்முடைய கரத்தின் பிடியில் எங்களை எடுத்த தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து கலிகூறு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்றவரே. நாங்கள் உம்மை நோக்கி ஆர்ப்பரித்து துதிக்கும் போதும் பாடும் போதும் நீர் அதிசயமான தேவனாய், எங்களுக்கு சமாதானம் தரும் தேவனாய், எங்களை மகிழ்ச்சியோடு வைத்திருக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னவரே, நீர் படைத்த பிள்ளைகளாக உம்முடைய பாதத்தில் நாங்கள் நிற்கும் போது, நீர் தெரிந்தெடுத்த ஜனங்களாக உம்முடைய பாதத்தில் நாங்கள் வந்து நிற்கும் போது எங்களை வெட்கப்பட்டு போக விடாமல் காத்த தேவன், எங்களை வெட்கப்பட்டு போக விடாமல் இதுவரையும் காத்த தேவன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளாக தெரிந்த எங்களை நீர் வெட்கப்பட்டு போக விடாமல் காத்த தேவாதி தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய ஜனங்களாக எங்களை தெரிந்தெடுத்த தேவன், உம்முடைய சாயலாக எங்களை படைத்த தேவன் நீர். உம்முடைய பிள்ளைகளாக நீர் உம்முடைய கரத்தில் வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. நீர் நல்லவராக இருந்து அரணாயும் கோட்டையாயும் பலமுள்ள தேவனாயும் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய எங்களுக்காக ரட்சிப்பை தந்தவரே, ரட்சிப்பின் தேவனுக்குள் கலிகூறச் செய்த கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
இப்போதும் நான் உங்கள் மேல் இருக்கிற நுகத்தை முறித்து உன் கட்டுக்களை அறுப்பேன் என்று சொன்னவரே, இன்னுமாய் நாங்கள் உம்மை துதிக்கும் போதும் ஆராதிக்கும் போதும் பாவத்திலும் சாபத்திலும் இருந்த எங்களை பரிசுத்தமான இரத்தத்தால் கழுவி எடுத்த தேவன் நீர். இன்னுமாய் நீர் எங்கள் மேல் இருக்கிற நுகத்தை முறித்து சாத்தானின் கட்டுக்கள் ஒவ்வொன்றையும் தகர்த்தெறிய நீர் வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் கால்களை மான் கால்கள் போல் ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் எங்களை நடக்க பண்ணும் தேவாதி தேவன் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை கால்களை பலப்படுத்துகிறவர் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கைகளை திடப்படுத்துகிறவர் நீர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் வாக்கு மாறாத தேவன். நீர் வாக்கு தத்த வசனங்களில் உண்மையுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சகல ஜனங்களிலும் நீர் எங்களை ஆசீர்வாதமாக வைப்பேன் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை துதிக்கிறேன். உம்முடைய ஜனங்களாக தெரிந்து கொண்ட எங்களை நீர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக எங்களை வைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை காண மாட்டாய் என்று சொன்னவரே, இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே, இன்று முதல் எங்களை ஆசீர்வதிக்க நீர் வல்லவராயிருக்கிறீர். இனி தீங்கை காண மாட்டாய் என்ற வார்த்தைகளுக்கு ஈடாக இந்த ஒரு விபத்து பொல்லாப்பு மரண கட்டுக்களில் இருந்தும் எங்களை நீர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறீர். வியாதிகள் பலவீனங்களில் இருந்து எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. சாத்தானின் தொல்லைகளில் இருந்து எங்களை விடுவிக்க நீர் வல்லவராயிருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் நம்பத்தக்கவர் என்று, நீர் உண்மை உள்ளவர் என்று, நீர் வார்த்தைகளில் உண்மையுள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். தூரத்தில் இருந்துமென் நினைவினை அறிகிறீர், சோர்ந்திட்ட நேரமெல்லாம் புது பலம் எனக்களித்தீர், கண்ணீரை கணக்கில் வைத்தவர், எந்த கதறுதல் கேட்டறிந்தவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். தூரத்தில் இருந்தும் என் சாங்கையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகமேந்தளித்தீர், தூசியும் சாம்பலுமாய் குப்பையில் கிடந்த என்னை ஆயிரமாய் மாறும் அபிஷேகமேந்தளித்தீர், நன்மைகளை எண்ணி பாடுவேன் என்றும், நல்லவரே உம்மை போற்றுவேன். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், தாயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். கோழிதன் குஞ்சுகளை சிறகினால் அணைப்பது போல் பயந்திட்ட நேரமெல்லாம் வார்த்தையால் வாழ்வு தந்தீர், என் வாழ்வில் மாற்றம் தந்தவர், என் இயேசு நேற்றும் இன்றும் மாறிடாதவர். என்னை நீர் அறிந்தவர், என் உள்ளம் புரிந்தவர், ஆயினும் மேலானவர், என்னை தந்தை போல் தூக்கி சுமப்பவர். நன்றி ஆண்டவரே. ஒரு தகப்பனிலும் மேலாக எங்களை தோளில் சுமந்து வந்த தேவன்,
ஒரு தாயினும் மேலாக எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்த அன்பான தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை போல ஒரு நல்ல தேவன் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை போல இரக்கம் நிறைந்த தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீரே எங்கள் தஞ்சமும், நீரே எங்கள் அடைக்கலமும், நீரே எங்கள் அரணம் கோட்டையுமாயிருப்பதற்காக உமக்கு நன்றி. நீர் மகத்துவமான தேவனாயிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எல்லா நாமத்திலும் மேலான நாமத்தை கொண்டவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். சர்வ பூமிக்கெல்லாம் நீர் ஆண்டவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. வானதூதர்கள் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று உம்மை துதி பாடிக்கொண்டிருக்கும் இந்த நேரங்களில் எல்லாம் எங்களுடைய மத்தியிலும் நீர் அசைவாடிக்கொண்டிருக்கும் கிருபைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் மேலான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மேலான தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீர் அளவில்லாத நன்மைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்த எங்கள் நல்ல தேவன் நீர். நாங்கள் நடக்கும் வழியை எங்களுக்கு காட்டி தந்த தேவன் நீர். எங்கள் மீது உம்முடைய கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை தந்த தேவன் நீர். உம்முடைய பாதையில் நீர் எங்களை நடத்தி கொண்டு வந்த தேவன். எங்களை தேடி வந்து கரம் பிடித்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். 1000 நாமங்களை கொண்ட எங்கள் யெகோவா தேவனே, 1000 நாமங்களாலும் நான் உம்மை பாடுவேன். 1000 நாமங்களாலும் நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம் நிறைந்த வார்த்தைகளால் எங்களை உருவாக்கின தேவன். அந்த வார்த்தைகளால் எங்களுக்கு ஜீவனை தந்து எங்களை உயிர்ப்பித்த தேவன் நீர் ஆண்டவரே. வார்த்தைகளால் எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்த தேவன். உம்முடைய வார்த்தைகளால் எங்களை தாங்கி சுமந்த தேவன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பாதம் ஒன்று எங்களுக்கு போதுமானது. நீர் நித்தியமானவரும் நீர் நிரந்தரமானவருமாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. இதுவரையும் எங்களை கால்கள் தடுமாறாமல் நாங்கள் நடக்கும் பாதையில் எங்களை வலுவாமல் காத்து கொண்டு எங்கள் நல்ல தேவனே, எங்கள் வலது கரம் நீர் பிடித்தபடியால் நாங்கள் எங்கள் பாதைகளில் இலகுவாக நடந்து வந்திருக்கிறோம் ஆண்டவரே. கடந்த வருடங்கள் எல்லாம் எங்களை கண்ணின் மணி போல காத்தீரே. இலகுவாக நடக்க செய்தவரே உமக்கு நன்றி. நீர் எங்கள் வலது கரத்தை பிடித்தபடியால் நாங்கள் இலகுவாக அந்த வருடத்தை கடந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஒரு புதிய வருடத்துக்குள் வந்திருக்கிறோம் தகப்பனே. இந்த புதிய வருடத்திலும் நீர் எங்களை வழிகாட்டும் தேவனாக, கரம் பிடித்து நடத்தும் தேவனாக, ஆலோசனை கர்த்தராக, யோசனையில் பெரியவராக இருக்க போறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். இம்மட்டும் நடத்தின உம்முடைய அளவில்லாத அன்பை நான் நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எத்தனையோ வேதனைகள், எத்தனையோ சோதனைகள், அப்படியான ஒரு பாதையில் நாங்கள் நடந்து வந்த போதிலும் எங்களுக்காகவே நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிட்ட நேரங்கள் எல்லாம் எங்களுக்காகவே நீர் இறங்கி வந்து எங்களை உம்முடைய நிழலில் மறைத்து கொண்ட தேவன். நான் இருக்கிறேன், கலங்காதே, திகையாதே என்று சொன்ன தேவன். நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று எங்கள் வலது கரம் பிடித்து சொன்ன தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்காகவே யாவையும் செய்து முடிப்பவரே, மகிமையான தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் எங்கள் தூயாதி தூயவர் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. 1000 1000 பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன். நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். 1000 1000 பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன். நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். நல்லவர் இயேசு வல்லவர், அவர் என்றென்றும் போதுமானவர். நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர், நன்றியால் துதித்திடுவேன். நாள்தோறும் என் பாரம் சுமக்கின்றவர்,
நன்றியால் துதித்திடுவேன். வானதூத சேனையெல்லாம் வாழ்த்துகின்ற பரிசுத்தரே, வானமகிமை விட்டு மானிடனாய் வந்தவரே, வானிலும் பூவிலும் என்னாசை நீரே, வாழ்த்தியுந்தன் திருநாமம் துதித்திடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன். நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். இஸ்ரவேலின் துதிகளில் வாசம் செய்யும் தூய தேவனே, இக்கட்டில் தம் ஜனங்களின் இரட்சகராய் வருபவரே, செங்கடலோ சேனைகளோ எதிரே வந்தாலும் சோர்ந்திடாமல் கரம் தட்டி துதித்திடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன். நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். ஆளியின் அலை போல் சோதனைகள் பெருகினாலும், அக்கினியின் சோதனையில் என்னுள்ளம் தகர்ந்தாலும், தாயை போல் தேற்றி என்னை தாங்கி என்னை நீர் நடத்தி ஆற்றிய கிருபைக்காய் துதித்திடுவேன். ஆயிரம் ஆயிரம் பாடல்களால் அதிசயநாதனை துதித்திடுவேன். ஆனந்த கீதம் பாடிடுவேன். நான் ஆனந்த கீதம் பாடிடுவேன். நன்றி ஆண்டவரே, இதுவரை இவங்களை தாங்கின உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இதுவரையும் நீர் எங்களை நடத்தின கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சேனைகளின் கர்த்தர் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலின் தேவன் நீர் என்றும் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறதால் நாங்கள் தாழ்ச்சி அடையாமல் இருக்கிறோம் ஆண்டவரே. குறைவுபட்டு போகாமல் இருக்கிறோம் ஆண்டவரே. அசைக்கப்படாமல் இருக்கிறோம் தகப்பனே. நீர் எங்கள் தகப்பனாய், நீர் எங்கள் மேய்ப்பராய், நீர் எங்கள் ஆயனாய் இருக்கிறபடியால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம் ஆண்டவரே. பசும்புல் மேய்ச்சல் நிலத்தில் எங்களை நடத்தி செல்கிற எங்கள் தேவாதி தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உண்மையுள்ள உம்முடைய அன்பிற்காக உமக்கு நன்றி. நீர் செய்த நன்மைகளை நன்றி சொல்வதற்கு எங்களுக்கு வார்த்தைகள் இல்லை ஆண்டவரே. உள்ளத்தின் அடியாழத்தில் இருந்து நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை பாடி துதிக்கிறோம். உள்ளத்தால் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நினைத்த தேவன் நீர். குப்பையும் தூசியுமாக இருந்து எங்களை நினைத்த தேவன். அளவில்லாத உம்முடைய கிருபையினால், அளவில்லாத உம்முடைய இரக்கத்தினால், பரிசுத்தம் கரம் கொண்டு எங்களை குனிந்து தூக்கி எடுத்த தேவன். நாங்கள் கடந்து வந்த பாதைகள் ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உள்ளங்கரங்களில் எங்களை வரைந்து வைத்து ஒவ்வொரு நாளும் எங்களை காண்கிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய அளவில்லாத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் நம்பி வந்த நேரம் உம்முடைய பாதத்தை எங்களை புறம்பே தள்ளிவிடாத தேவனாய் இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் நினைத்ததிலும் வேண்டுவதிலும் பார்க்க எங்களுக்கு கிருபை அளித்த தேவனாய் நீர் இருந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் திகைத்து போய் நின்ற நேரங்களில் எங்களை கரம் பிடித்து நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் தளர்ந்து போய் நின்ற நேரம் எங்களை தோள் மீது சுமந்த உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனை காட்டிலும் உம்முடைய கிருபை எங்களுக்கு போதுமானது ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இருக்கின்றவர் மீண்டும் எனக்காய் வருகின்றவர்,
இருக்கின்றவராயிருக்கின்றவர், மீண்டும் எனக்காய் வருகின்றவர். ஆராதிப்பேன் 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 உம்மையே என்றவனே. ஆராதிப்பேன் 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 உம்மையே. இதுவரை என்னை நடத்தின தேவன் இனியும் தாங்கி நடத்திடுவீர். இதுவரை என்னை நடத்தின தேவன் இனியும் தாங்கி நடத்திடுவீர். கைவிடாமல் தாங்குகிறீர். ஆராதிப்பேன் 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 உம்மையே என்றவனே. ஆராதிப்பேன் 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 உம்மையே. சேனைகளின் கர்த்தர் இஸ்ரவேலின் தேவன், பார்வோனின் சேனைக்கு தப்புவிப்பீர். அருகில் இருந்து காக்கின்றீர். ஆராதிப்பேன் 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 உம்மையே என்றவனே. ஆராதிப்பேன் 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 உம்மையே. கர்த்தரின் மேய்ப்பர் தாழ்ச்சி அடையேன், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறீர். உள்ளுள்ள இடங்களில் மேய்க்கின்றீர். ஆராதிப்பேன் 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 உம்மையே என் இயேசுவே. ஆராதிப்பேன் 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 உம்மையே. ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பாதத்தில் பணிந்து உம்மை ஆராதிக்கிறோம். அளவில்லாத கிருபைகளுக்காக உம்மை ஆராதிக்கிறோம். உம்முடைய கிருபைகள் எங்களோடு இருந்ததால் மட்டும் நாங்கள் ஜீவனோடு வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகள் எங்களோடு இருந்தபடியால் மட்டுமே நாங்கள் இந்த புதிய வருடத்தில் புதிய நாட்களில் காலெடுத்து வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் மேல் காட்டிய அன்பும் இரக்கமும் எங்களுக்கு போதுமானது என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்கு போதுமானவர் என்றுமை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் நேரங்களில் எல்லாம் சத்துரு நடுங்கி போவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி ஆராதிக்கும் நேரங்களில் எல்லாம் வியாதிகள் பலவீனங்கள் எங்களை விட்டு மறைவதற்காக நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரிசுத்தம் நிறைந்த அந்த நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போதெல்லாம் வியாதியின் வல்லமைகள் விலகியோடி மரண கட்டுக்கள் எல்லாம் நிர்மூலமாக்கப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்கு சுகம் தரும் தேவனாக, சர்வாங்க சுகம் தரும் தேவனாக, பரிபூரண சுகம் தரும் தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. உம்முடைய பரிசுத்தமான இரத்தம் எங்களுக்காகவே சிந்தப்பட்ட, எங்கள் பாவங்கள் சாபங்களுக்காகவே சிந்தப்பட்ட அந்த பரிசுத்தம் நிறைந்த அந்த இரத்த துளிகள், ஒவ்வொரு துளிகளாலும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு துளிகளாலும் நாங்கள் வியாதிகள் பலவீனங்களில் இருந்து விடுதலை பெற்று கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அந்த பரிசுத்தமான இரத்தத்தால் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். நாங்கள் இருக்கும் இல்லங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது ஆண்டவரே. சத்துருவின் தொல்லைகள் எங்களை அணுகாது காத்துக்கொள்ளும் அந்த பரிசுத்தமான இரத்தம், எங்களுக்காக நீர் சிந்திய அந்த பரிசுத்தமான இரத்தத்தை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று ஆராதிக்கிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்றுமே ஆராதிக்கிறோம். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஐயா. 10,000களில் சிறந்தவரே, அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் மகத்துவமும் உன்னதருமாகிய கர்த்தாதி கர்த்தர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கிழக்குக்கும் மேற்குக்கும் அவ்வளவு தூரமும் உடைய இரக்கம் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடக்கமும் முடிவுமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று உம்மை நோக்கி பார்க்க வைத்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒரு மனமாக உம்மை நோக்கி பார்க்க வைத்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஜீவனை பார்க்கலும் உம்முடைய கிருபைகள் நல்லதென்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
உம்முடைய சமூகத்தில் வாழும் பாக்கியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நோக்கி பார்க்கும் பாக்கியத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக உம்முடைய பாதத்தில் வந்து நிற்க தகுதி பெற்றிருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்கள் பட்சத்தில் இருக்கிறபடியால் நாங்கள் அசைக்கப்படுவதில்லை ஆண்டவரே. நீர் எங்களை உருவாக்கி மகிழ்ந்த தேவன். நீர் எங்களை படைத்த தேவன். உம்முடைய சாயலாக எங்களை உருவாக்கினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. எங்கள் சார்பில் நீர் செயலாற்றுகிறீர் என்றதை உணரச் செய்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான் என்று சொன்னவரே, யெகோவா தேவன், நீர் எங்களை பலமுள்ள கிருபனே கிருபை அளவில்லாத உம்முடைய கிருபையால் ஒரு பலம் தரும் பலமான வாழ்க்கை வாழச் செய்கிறவர். பலம் தரும் தேவனாய் நீர் இருக்கிற தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மிடத்தில் நாங்கள் வாஞ்சியாய் இருக்கும் போதெல்லாம் நாங்கள் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழச் செய்து கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி. உம்மை பாடும் போதும் துதிக்கும் போதும் மகிமையின் மேகம், மகிமையின் பிரசன்னம் எங்கள் மேல் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வருடத்தையும் நீர் எங்களை நன்மையால் முடிசூட்டினதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த புதிய வருடத்தை தந்தங்களை நீர் குடும்பமாக ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி. இனிமேலும் எங்களை நடத்த இருக்கும் கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் நடக்கும் பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிய செய்பவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். யாக்கோபை உமக்கென்று தெரிந்தெடுத்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலை பிரித்தெடுத்து உம்மை துதிக்க வைப்பவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் அமர்வதும் எழுந்திருக்கிறதும் நீர் அறிந்தபடியால் நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. எங்கள் வழிகள் ஒவ்வொன்றையும் நீர் அறிந்திருக்கிறபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் பாதைகளை அறிந்து எங்களை வலுவாமல் நீர் காத்துக் கொள்வதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் அருகில் உள்ள தேவன் நீர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் நம்பும் கேடகமும் எங்களை விடுவிக்கும் தேவனும் நீராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரையும் எங்களுக்கு உதவி செய்த எபினேசராய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேலும் எங்களை நடத்த நீர் வல்லவராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை துதிக்கும் புதிய பாடல்களை எங்கள் நாவில் தந்து எங்கள் உதடுகளில் துதிகளை தந்து உம்மை துதிக்க வைத்துக் கொண்டிருப்பவரே, உம்மை பாடை செய்பவரே, உம்மை ஆர்ப்பரித்து பாடி துதிக்க வைப்பவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஐயா. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. மலைகள் விலகினாலும் உங்க கிருப விலகல்ல, மாறாத அன்பால் இந்த உலகம் சுமை இல்ல, உங்க கரத்திலே தங்கி மகிழுவே, உங்க நிழலிலே மறைந்து கொள்கிறேன் என் ராஜாவே. மலைகள் விலகினாலும் உங்க கிருப விலகல்ல, மாறாத அன்பால் இந்த உலகம் சுமையில்ல, குழியில் விழுந்த போதும் கூட இருக்கிறீர், பழியில் விழுந்த போதும் பாதுகாக்கிறீர், குழியில் விழுந்த போதும் கூட இருக்கிறீர், பழியில் விழுந்த போதும் பாதுகாக்கிறீர், உந்தன் ஞானத்தால் என்னை மூடினீர், என் சிரசிலே கிரீடம் வைக்கிறீர் என் ராஜாவே. மலைகள் விலகினாலும் உங்க கிருப விலகல்ல, மாறாத அன்பால் இந்த உலகம் சுமையில்ல, ஆடு மேய்த்த போதும் அருகில் இருக்கின்றீர், அரசன் எதிர்த்த போதும் பாதுகாக்கிறீர், ஆடு மேய்த்த போதும் அருகில் இருக்கிறீர், அரசன் எதிர்த்த போதும் பாதுகாக்கிறீர், அபிஷேகத்தால் என்னை மூடினீர், என் சிரசிலே கிரீடம் வைக்கிறீர் என் ராஜாவே. மலைகள் விலகினாலும் உங்க கிருப விலகல்ல, மாறாத அன்பால் இந்த உலகம் சுமையில்ல, சிங்கக்கபியில் இருந்தும் சேதமில்லையே, யூத சிங்கம் அருகில்
பயமும் இல்லையே. ஜெபமேகத்தால் என்னை மூடினீர், என் சிரசிலே கிரீடம் வைக்கிறீர். என் ராஜாவே, மலைகள் விலகினாலும் உங்க கிருப விலகல்ல. மாறாத அன்பால் இந்த உலகம் சுமை இல்ல, உங்க கரத்திலே தங்கி மகிழுவேன். உங்க நிழலிலே மறைந்து கொள்கிறேன். என் ராஜாவே, மலைகள் விலகினாலும் உங்க கிருப விலகல்ல. மாறாத அன்பால் இந்த உலகம் சுமை இல்ல. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய நாளிலும் உம்முடைய பாதத்தில் நின்று துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் ஆராதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமீன் ஆமீன். இதுவரை நேரம் அருமையான பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, ஜெபங்களுக்கூடாக வழிநடத்தி ஆசீர்வதித்து உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக என்று வாழ்த்துகிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்கள் குடும்பத்தாரையும் ஒப்புவிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை உயர்த்திய கர்த்தர் தந்த தாளந்துகளை கர்த்தருடைய நாமம் அமைவைக்காக உயர்த்தி உங்களையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன் ஆமேன். அருமையானவர்களை, இதுவரை நேரம் எங்களுடன் சௌரி ஜான்சி அண்டனவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து காலை வேளையிலும் விடுதலையின் மணிச்சேரத்தில் அருமையான பாடல்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக வழி நடத்தினார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன் ஆமேன்.